டே 27 நான் கிளி வளர்த்த போகிறேன். இவங்க 2 பேர்த்தையும் நான் வந்து ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிறனால ஆப்பிளுக்கு ரொம்ப கோவம் என் மேலே. ஸோ எல்லாம் பைட்டு பயங்கரமாக பண்ணுறான். கையில் இருக்கிறான், ஆனாலும் பைட்டு பண்ணுறான். ஸோ இவங்க 2 பேர்த்தோட நான் எப்படி க்ளோஸ் ஆவேன்னே தெரியல. எல்லாமே பண்ணுறேன், ஆனால் பயங்கரமாக இவங்க ஆக்டிவிட்டி இருக்குது, ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அங்கே எங்கேயும் ஓடிட்டுருக்காங்க, கம்பிக்குள்ளேயே வித்த காமிச்சிட்ருக்காங்க, தலைகளை நடக்கிறது, தாவறது, ஓடுறது, அந்த மாதிரி நல்லா தான் இருக்குது. ஆனால் எப்படி இவங்களை வந்துட்டு டேர்ன்டு பண்ணுறதுன்னு தான் தெரியல. ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.